ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கசாஸ் சேனல். இன்றைக்கி நம்ம கசாஸ் சேனலில் ஓமவல்லி இலையில் எப்படி பக்கடா செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓம இலையை கற்பூரவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓம பக்கடா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஓமவல்லி இலையோட சில பெனிஃபிட்ஸை நம்ம பார்க்கலாம். சளி மற்றும் இருமலுக்கு இந்த ஓமவல்லி இலை சிறந்த மருந்தாக செயல்படுதுங்க. 3 அல்லது 4 இலையை தினமும் வாயில் போட்டு மென்று தின்றா ஆஸ்துமா போன்ற தீராத வியாதி கூட குணமாகுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இலையை தினமும் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நோய்களுடைய எண்ணிக்கை குறையும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மேலும் அதிகமான பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க இந்த இலையை தினமும் சாப்பிட்டு வந்தால் அவங்களுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலில் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட நன்மைகள் இந்த ஓமவல்லி இலையில் இருக்கிறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த ஓமவல்லி இலை, கண்டங்கத்திரி, தூதுவளை இப்படி எல்லா மருந்து பொருட்களையும் போட்டு ஒரு கஷாயம் மாதிரி செஞ்சு தருவாங்க. இந்த ஓம இலையோட டேஸ்ட் லைட்டான காரத்தோட கசப்பு தன்மையோடு இருக்குங்க. இது டைரெக்டாக வாயில் போட்டு மென்று சாப்பிட்றதுக்கு சில பேர்த்துக்கு பிடிக்காது. அதுக்காக வேண்டி தான் அந்த ஓம இலையை வச்சு நம்ம பக்கடா எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவை நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க ஓம பக்கடா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓம பக்கடா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு ரொம்பவே குறைவான பொருட்கள் தான் தேவை. கடலை மாவு, வத்தல் தூள், கரம் மசாலா தூள், சோடா உப்பு, உப்பு இவ்வளோ தாங்க இதுக்கு தேவை. ஃபஸ்ட்டு நாம் ஓம இலையை பிச்சு வச்சுருக்கணும். இதுக்கு ரொம்ப பெரிய இலை யூஸ் பண்ணக்கூடாது. மீடியம் சைஸ் ஓமம் லீஃப் யூஸ் பண்ணிக்கிறலாம் அல்லது ஸ்மால் சைஸ் ஓமம் லீஃப் யூஸ் பண்ணிக்கிறலாம். அதை நல்லா வாஷ் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறணும். ரொம்ப பெரிய சைஸ் ஓமம் லீஃப் எடுத்தால் நம்ம அது பக்கடா மாவில் முக்கி பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக வேண்டி தான். இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் நம்ம கடலை மாவு எடுத்துக்கிறணும். ஓமவல்லி இலையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அந்த கடலை மாவில் ஃபஸ்ட்டு வத்தல் தூள் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் போடுறோம். கரம் மசாலா தூள் ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். அப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அதோட ஒரு பின் சோடா உப்பும் நம்ம சேர்த்துக்கிறோம். இது ஆப்ப சோடா தான். அப்போ தான் இந்த பக்கடா நல்லா பொங்கி வரும். எங்கள் வீட்டில் நார்மலான அளவு காரம் தாங்க நாங்கள் சேர்த்துப்போம். உங்களுக்கு இதை விட காரம் கூட தேவைண்டா நீங்கள் வத்தல் தூள் அளவையோ அல்லது கரம் மசாலா தூள் அளவையோ நீங்கள் சேர்த்துக்கிறலாம். தேவைப்பட்டால் பெப்பர் பவுடர் கூட நீங்கள் இதில் போட்டுக்கிறலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி பக்கடா மாவு பதத்துக்கு நாம் அந்த மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். மாவு ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் இருந்தால் தான் நம்ம அந்த ஓம இலையை அதில் முக்கி பொரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். நம்ம பஜ்ஜி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பக்குவம் தான் இந்த மாவும் நம்ம பண்ணணும். மாவு ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதாங்க. இப்போ ஓம இலையை அதில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஃப்ரை பண்ணும்போது நம்ம தீயை ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா உடனே பக்கடா கருவிடும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சாலும் எண்ணெய் குடித்து பக்கடா பொரியிறது ரொம்ப லேட் ஆகும். அதனால உங்களுடைய ஃப்ளேமை மீடியத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இதுக்கு காம்பினேஷனாக இன்னொரு அடுப்பில் மிளகு பாலும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. மிளகு பால் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம கசாஸ் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கான லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓமத்தை இப்படி பக்கடா மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுனால குழந்தைகளும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஓம லீஃபோட டேஸ்ட்டும் பெருசாக தெரியாதுங்க. இப்போ உள்ள சிச்சுவேஷனுக்கு இந்த ஓமம், மிளகு பால் எல்லாமே சூப்பர்பான ஒரு மருந்தாக செயல்படுது. ஆன்டிபயோட்டிக்காகவும் இருக்குதுங்க. ஓம பக்கடா நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஓம பக்கடா அண்ட் மிளகு பாலோடு சேர்த்து என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஈஸியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு
எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for watching.